ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி மை ரைனாக்ஸ் ரைடிங் ஜாக்கெட் இஸ் ஹியர். ஆமாங்க, ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். என்னோடய சைஸ்க்கு கிடைக்கவே இல்லை. இப்போ தான் சென்னையில் கிடச்சிது. சரி போய் வாங்கிட்டு வந்துட்டேன். இது கூட தெர்மல் வேர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கோல்டான சுச்சுவேஷன்ஸில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை போட்டுட்டு இந்த ஜாக்கெட்டை மேலே போடணுமா. இது வந்து லெவல் 2 டொர்னாடோ ப்ரோ 4 அப்படின்ற ஒரு வேரியண்ட். இதில் பார்த்தீங்கன்னா ஆர்மர், ஷோல்டர், செஸ்ட் ப்ரொடெக்ஷன் இது எல்லாமே இருக்குது. அந்த ப்ரொடெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரிஜிடான குவாலிட்டியில் இருக்குது. கொஞ்சம் கஷ்டமான சுச்சுவேஷனில் நமக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஜிப் குவாலிட்டியாகவும் சரி எல்லாமே செம்மையாக இருக்குது. அப்புறம் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் சொன்னால் எப்படி, நீங்கள் கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போங்க.